செல்சியா, செல்சியா, இங்கே என்னம்மா பண்ணிகிட்ருக்க? அம்மா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதும்மா. என்ன விளையாடுறதுனே தெரியல. ரொம்ப போராக இருக்குது. ஏதாவது சொல்லுங்கம்மா விளையாடுறதுக்கு. செல்சியா, அம்மாவுக்கு தெரியும் உங்களுக்கு விளையாடுறதுக்கு என்ன வேணும்னு. நான் வாங்கி வச்சுருக்கேன். என்னம்மா சொல்கிறீங்க? வாங்கி வச்சுருக்கீங்களா? என்ன வாங்கி வச்சுருக்கீங்க? எங்களுக்கா வாங்கி வச்சுருக்கீங்க? ஆமாம் செல்சியா, நேற்று நாங்கள் கடைக்கு போயிருந்தோம்ல, நானும் அப்பாவும். அப்போ தான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன், உனக்கும் ஏஞ்சலுக்கும். நிஜமாவா? என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? நீ ஏஞ்சலை ஃபஸ்ட்டு கூப்பிடு, அவளும் வரட்டும். அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. சரிங்கம்மா, இருங்க, அவளை நான் கூப்பிடுறேன். ஏஞ்சல், ஏஞ்சல், சீக்கிரம் வா, அம்மா கூப்பிட்றாங்க. இந்த ஊஞ்சல் நல்லா இருக்கே. ஏய் ஏஞ்சல், எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்ருக்கேன், சீக்கிரம் வா. சே, நிம்மதியாக ஊஞ்சல் கூட விளையாட முடியல. இந்த அக்கா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இருக்கா, வரேன். என்னக்கா, என்னை எதுக்கு கூப்பிட்ட? ஏஞ்சல், அம்மா நம்ம 2 பேருக்கும் கிஃப்ட் வாங்கி வச்சுருக்காங்களா ஏஞ்சல்? என்னது, கிஃப்ட் வாங்கி வச்சுருக்காங்களா? என்ன கிஃப்ட்டு? நீயே கேளு அம்மா கிட்ட. அம்மா, கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கீங்களா? ஆமாம் ஏஞ்சல், உனக்கும் செல்சியாக்கும் தான் வாங்கினேன். நான் நேற்றே போய் வாங்கிட்டேன். உங்கள் 2 பேருக்கும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் இன்றைக்கி சொன்னேன். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டது அது. அப்படியா? அம்மா இருங்கம்மா, என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அம்மா, என்னம்மா அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறா? ஏஞ்சல், யாரும் வர வேண்டாம், நீ நான் மட்டும் பார்க்கலாம். அக்கா இருக்கா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரேன். ஜாலியாக இருக்கும், எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்ல. நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல. அக்கா போக்கா, நான் கூட்டிகிட்டு வருவேன். அவங்களும் வந்தால் ஜாலியாக இருக்கும். நான் போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுவேன். அஜய், ஜென்னி, அஜய், எங்கே இருக்கீங்க? இங்கே பாரு ஏஞ்சல், நாங்கள் மேலே இருக்கோம். மேலையா? மேலே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நாங்கள் 2 பேரும் மேலே விளையாடிட்டுருக்கோம். ஆமாம், நீ என்ன இங்கே திடீர்னு வந்திருக்க? ஏய், எங்கள் அம்மா ஒரு gift வாங்கியிருக்காங்கப்பா, எனக்கும் எங்கள் அக்காக்கும். அது விளையாடுற கிஃப்டாம். அதனால தான் நீங்களும் வரணும்னு நான் சொன்னேன். நீங்கள்லாம் வாங்க, நம்ம ஒன்றா சேர்ந்து அதை பிரித்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஏய் வா ஜெனி, போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. எனக்கு ஏதாவது சூப்பராக இருக்குமான்னு பார்க்குறேன். நீ வேற ஏதாவது சும்மா பேசிட்டே இருக்காதுடா. சரி ஏஞ்சல், நாங்கள் வரோம். சீக்கிரம் வாங்க, நான் அஞ்சுவையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆண்டி, ஏஞ்சல் சொன்னா நீங்கள் ஏதோ gift வாங்கியிருக்கீங்களா விளையாடுறதுக்குன்னு. என்ன ஆண்டி? ஏஞ்சலுக்கு செல்சியாக்கு மட்டும் கிடையாது, இந்த gift உங்கள் எல்லாருக்கும் தான். நீங்களும் இதில் சேர்ந்து விளையாடலாம். ஏதாவது வச்சு விளையாடணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, அதனால தான் இது வாங்கினேன். இருங்க காட்டுறேன். இதுதான் அந்த gift. கிச்சன் செட் வாங்கியிருக்கேன். நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்கல்ல. வாவ் அம்மா, சூப்பராக இருக்குமா. இவ்வளோ பெரிய கிச்சன் செட்டா? ஆண்டி, இவ்வளோ பெரிய கிச்சன் செட் நாங்கள் பார்த்ததே இல்லை ஆண்டி. ஆமாம்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஐயோ, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, பார்க்க பார்க்க விளையாடணும் போல் இருக்குது. ஆண்டி, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு ஆண்டி. நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஆசையாக இருக்கு ஆண்டி. ஆண்டி, எல்லாமே நல்லா இருக்கு ஆண்டி, ஆனால் என்ன தான் ஏமாத்திட்டீங்க. கிச்சன் செட்டு வச்சு நான் எப்படி ஆண்டி இவங்க கூடலாம் விளையாட முடியும்? அதெல்லாம் கேர்ள்ஸ் விளையாடுறதுல. என்ன அஜய் பண்ணுறது, இங்கே கேர்ள்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. நீ ஒருத்த மட்டும்தான் பாயாக இருக்க. சரி, இதை மட்டும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடு. நெக்ஸ்ட் டைம் நீ யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணுறேன். ஓகே ஆண்டி, பரவாயில்ல. சரி, ஓப்பன் பண்ணுங்க, என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் காட்டுறேன். ஒரு பெரிய கேஸ் ஸ்டவ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், நடுவில் வந்து பட்டன்ஸ் இருக்குது. இந்த பக்கம் நம்ம வந்து அழகாக டேர்ன் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இது. நெக்ஸ்ட் இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்ம குக் பண்ண போகிறோம். இது மூடியோடு கொடுத்துருக்காங்க. இது கூடவே இன்னொரு பேனும் கொடுத்துருக்காங்க. இங்கே பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அஞ்சு, உனக்கு பிடிச்ச கலர் இது. ஆமாம் ஏஞ்சல், எனக்கு பிடிச்ச கலர் பிங்க் கலரே இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு டீ பாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? ஏய், மேலே அதுக்கு கவர்லாம் கூட கொடுத்துருக்காங்க போல். ஆமாம், இதை திறந்து இதில் டீ தண்ணி ஊற்றிக்கலாம், அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது கூடவே 2 கப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இப்படி ஊற்றி குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்பா. ஆமாம் ஏஞ்சல், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கே. வேற என்ன இருக்குது? இங்கே பாருங்க, பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 பிளேட்ஸ் இருக்குது. இந்த பிளேட்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலர், அப்புறம் இந்த 3 பிளேட்டுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்பூன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். 3 கொடுத்துருக்காங்க. ஒன்று ஸ்பூனு, ஒன்று வந்து தோசை திருப்பி, அதுக்கடுத்து ஃபோக் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோக் வச்சு நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் குத்தி சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம். ஏஞ்சல், இது என்ன ஏஞ்சல்? இது வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறது, வெஜிடபிள் கட் பண்ணுற கட்டிங் போர்டு. ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்க, வெஜிடபிள்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, இது சவுச்சோ மாதிரியே இருக்குல்ல. இது கார்ன், இது பிரிஞ்சால். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் ஷேப்பெல்லாம். அடுத்து இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேங்கோ, கிரேப்ஸ் மாதிரி இருக்குது. இது போட்டு வைக்க ஒன்று கொடுத்துருக்காங்க தெரியுமா? ரொம்ப அழகான ஒரு பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏய் வாவ், சூப்பராக இருக்குப்பா. பேஸ்கெட்லாம் ரொம்ப அழகாக இருக்கே, ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
இங்கே பாருங்க, இந்த சின்ன கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஜூஸ், வாட்டர் எது வேணால் ஊற்றி குடிக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சு நம்ம விளையாட போகிறோம் இப்போது. ஏஞ்சல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு ஏஞ்சல். கண்டிப்பாக நம்ம விளையாடணும். அடுத்து நம்ம என்ன விளையாட போகிறோம்னு யோசிச்சு நல்லா ஜாலியாக விளையாடலாம். ஆமாம் ஆமாம், நல்ல ஜாலியாக இருக்க போகுது. புது கிச்சன் செட்டில் நம்ம சமைக்க போகிறோம்.